Hello friends, welcome to No Fish Slime DIY. இன்னைக்கு நம்ம சேனலில் 4 டைப்ஸ் ஆஃப் ஸ்லைம் தான் பண்ண போகிறோம். borax activator எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஸ்லைம் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கூட கலரிங் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கலர் வேணா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி வேணாம். நெக்ஸ்ட்டு இது கூட மைதா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட் ஃப்ளார் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் மைதா எடுத்துக்கிறேன். மைதா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மாவு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த ஸ்லைமை ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு பண்ணிடலாம். இந்த ஸ்லைம் எல்லாருக்குமே ஒர்க் ஆகும். ஆனால் இது 3 to 4 days தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம கொஞ்சோன்னு பண்ணியே விளாட்லாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக மைதா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு திரும்ப மைதாவை ஆட் பண்ணி திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சப்பாத்தி மாவு பூரி மாவு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் கிவ்அவே நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்களும் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோக்கும் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. நீங்களும் கிஃப்ட்ஸ் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு மாவு பதத்துக்கு ஆக்கியாச்சு. இப்போ எனக்கு கலர் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால நான் கொஞ்சம் கலர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கடைசியான இன்க்ரீடியண்ட்டாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். என்ன ஆயில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆயில் சேர்த்தா தான் இது இழுக்க வரும். அதனால் நம்ம கொஞ்சம் நிறையாவே ஆயில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்லைம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்லைம் ஓவர் சாஃப்டாக புஸ்ன்னு தான் இருக்கும். இதை வீட்டில் உள்ள திங்ஸை வச்சே பண்ணிடலாம். அதனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்லைமை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருக்கும், அதே நேரத்தில் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த ஸ்லைமை நான் பண்ண பிளேட்லேயே போட்டு கொஞ்ச நேரம் வச்சுக்க போகிறேன். கடைசியாக இந்த ஸ்லைம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த ஸ்லைம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைம் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்த ஸ்லைம் பண்ணுறதுக்கு நம்ம ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணிக்கணும். இந்த ஆக்டிவேட்டருக்கு நம்ம சோப்புத்தூள் எடுத்துக்கணும். நான் டைடு எடுத்துருக்கேன். நீங்கள் என்ன சோப்புத்தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சோப்புத்தூள் கூட நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணும். ரெண்டுட்டே ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 30 செகண்ட் ஆச்சும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 3 minutes ஆச்சும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சோப்பு தூளும் உப்பும் நல்லா கரைஞ்சி இருக்கணும். அது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆக்டிவேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது ஓரமாக வச்சுட்டு நம்ம இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் நம்ம 5 ஸ்பூன் ஃபெவிகால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரே ஸ்பூன்லேயே மெஷர் பண்ணிக்கோங்க. எந்த ஸ்பூனில் நீங்கள் டிட்டர்ஜென்ட் பவுடர் உப்பெல்லாம் மெஷர் பண்ணிங்களோ அதே ஸ்பூன்லேயே மெஷர் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, எந்த பிராண்டில் உள்ள ஒயிட் க்ளூ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆக்டிவேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஆக்டிவேட்டர் உடனே ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி தான் ஆட் பண்ணணும். நிறைய ஆட் பண்ணால் ஒரு ரப்பர் மாதிரி போயிடும் அது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையாலே மிக்ஸ் பண்ணுறதே நல்லது தான். இப்போ நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். கையில் போட்டு மாற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது ஸ்டார்டிங்கில் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோடனே கையில் ஒட்டாது. அதில் உள்ள தண்ணியெல்லாம் நம்ம கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த ஸ்லைமும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்லைம் நம்ம பொறுமையாக மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்லைமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமை தான். இந்த ஸ்லைமும் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்லைமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதில் கலரிங் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எந்த கலரிங்குமே ஆட் பண்ணலை. இப்போது நான் இந்த ஸ்லைமையும் நம்ம மிக்ஸ் பண்ண பவுல்லே வச்சுட்டு கடைசியாக என்ன ரிசல்ட் இருக்குதுன்னு பார்க்க போகிறேன். இப்போது நம்ம நெக்ஸ்ட் மெத்தடில் ஸ்லைம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட் மெத்தடில் ஸ்லைம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஃபெவிகால் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன ஒயிட் கலர் க்ளூ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபெவிகால் கூட கொஞ்சம் ஃபெவிகம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கலரிங் ஆட் பண்ணிக்கலாம். நான் கிளாஸ் கலர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கலரிங் ஆட் பண்ணாமல் கூட பண்ணலாம். இப்போ நம்ம போரோ ப்ளஸ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் இல்லை, ஃபேஸ் வாஷ் தான். ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி தான் இருக்கும். இது இப்போ எல்லா கடையிலையும் இருக்குது.
இதை வாங்கி வச்சுக்கிட்டா நம்ம ஈஸியாக ஸ்லைம் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு போராப்ளஸ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போராப்ளஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து நம்ம டிட்டர்ஜென்ட் ஆக்டிவேட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம செகண்ட் ஸ்லைமுக்கு பண்ணோம்ல அதுதான். இது ஆட் பண்ணோன்னே பாருங்கள் ஸ்லைம் மாதிரி தெரியும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட்டரும் போராப்ளஸும் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணால் நமக்கு ஸ்லைம் ரெடி ஆயிரும். நம்ம அந்த ஆக்டிவேட்டர் நிறையா ஊற்ற வேணாம். நம்ம சும்மா ஒரு ட்ராப் போட்டாலே போதும், ஆக்டிவேட் ஆகும். இப்போ பாருங்கள் நம்ம ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்கில் பாருங்கள் கையில் ஒட்டும், அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் கையில் ஒட்டாது. இது பாருங்கள் இப்போ கையில் ஒட்டலை. இது வந்து சூப்பரான ஸ்லைமாக இருக்குது. நான் பண்ண ஸ்லைம்லேயே இதுதான் சூப்பரான ஸ்லைமாக இருக்குது. இந்த 4 ஸ்லைம்லேயே இதுதான் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. உண்மையான ஸ்லைம் மாதிரியே இருந்தது. பாருங்கள், இந்த ஸ்லைமை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஸ்லைமையும் நம்ம வச்ச மாதிரி இந்த ஸ்லைமையும் பிளேட்டில் வச்சு கடைசியாக என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நெட் ஸ்லைம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது நெட் ஸ்லைம் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. இதை தான் நம்ம ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஓரமாக வச்சுட்டு இன்னும் ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து நம்ம ஃபெவிகம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 5 ரூபா பாட்டில் ஃபெவிகம் வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபெவிகம் ஆட் பண்ணோன்னே உப்பு தண்ணியை எடுத்து ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறையாவும் ஆட் பண்ணிட வேணாம். இப்போ வந்து நம்ம விம்ஜெல் வந்து அந்த ஆக்டிவேட்டரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அந்த வாட்டரை எடுத்து நம்ம ஸ்லைமில் ஆட் பண்ணிக்கலாம். நான் விம்ஜெல் அந்த வாட்டரில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணதில் அந்தளவுக்கு ஆக்டிவேட் ஆகலை. அதனால நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே அந்த விம்ஜெல்லை ஃபெவிகமில் ஆட் பண்ணிக்க போகிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விம்ஜெல்லையும் அந்த உப்பு தண்ணியையும் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது வந்து பிளேட்டில் ஒட்டாமல் வரும். அதுதான் நம்ம ஸ்லைமு கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ வந்து நான் எக்ஸஸாக உள்ள வாட்டரெல்லாம் ஊற்றிட்டு இந்த ஸ்லைமை மட்டும் எடுத்து வச்சு விளாட போகிறேன். இது வந்து ஸ்லைம் மாதிரி ரொம்ப தூரம் இழுக்க முடியாது, ஆனால் ப்ரெஸ் பண்ணி விளாட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம இதை வீட்டில் உள்ள பொருளை வச்சே செய்கிறதுனால ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம சும்மா போர் அடிக்கும் போது ஸ்லைம் கூட விளாடணும்னு தோணுச்சுன்னா இதை செஞ்சு நம்ம விளாட்லாம். இந்த ஸ்லைமும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்லைமையும் வந்து நான் பிளேட்டில் வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறேன். இவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம வச்ச ஸ்லைம் எல்லாத்தையும் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். இது வந்து நம்ம முதல்ல பண்ண ஃப்ளார் ஸ்லைமு. இது பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நல்லா ஃப்ளஃபியாக புசு புசுன்னு தான் இருக்குது. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப நல்லா எண்ணெயில் ஊறி சாஃப்டாக இருக்குது. இந்த ஸ்லைமையும் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தான் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம 2வது பண்ண ஸ்லைம் தான் ஃபெவிகால் ஸ்லைமு. இதுவும் நல்லா தான் இருந்துச்சு கையில் போட்டு விளாடும் போது. ஆனால் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து இது கட்டியாக ரப்பர் மாதிரி போச்சு. இது வேணுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஸ்லைம் வந்து நம்ம சும்மா வீட்டில் உள்ள பொருளை வச்சு ட்ரை பண்ணுறாருந்தா சும்மா ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண 3rd ஸ்லைம் தான் போரோப்ளஸ் ஃபெவிகால் ஃபெவிகம் வச்சு பண்ணோம்ல அந்த ஸ்லைம் தான். இதுதான் உண்மையான ஸ்லைம் மாதிரி இருந்துச்சு. பாருங்கள் சூப்பராக இருக்குது. நம்ம ஆக்டிவேட்டர் ஊற்றி பண்ணால் கூட இந்த அளவுக்கு வந்திருக்கமான்னு தெரியல. சூப்பராக இருக்குது. இதே நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம லாஸ்ட்டாக பண்ண ஃபெவிகம் ஸ்லைம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்லைம் கலரை பார்க்கவே சூப்பராக இருக்குது. கையில் விளையாடும் போதும் ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. கையில் ஒட்டலை. நல்லா ப்ரெஸ் பண்ணி விளையாட சூப்பராக இருந்தது. அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோவுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.